தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சின்ன அப்டேட் தான் கொடுக்க போகிறேன். அது என்ன அப்டேட் அப்படின்னா, நிறைய நண்பர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஃபிசிக்கல் எந்த தேதியில் நடக்கும், நிறைய கன்ஃபியூஷன். போன மாதம் 8ஆம் தேதி ஃபிசிக்கல் நடக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் 12ஆம் தேதி ஃபிசிக்கல் நடக்கும்னு சொன்னாங்க. இப்போ ஒரு மெமரண்டம் வந்து 21ஆம் தேதி ஃபிசிக்கல் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நண்பர்கள் இருக்கக்கூடிய பெரிய குழப்பம், ஃபிசிக்கல் தெளிவான முறையில் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு ஒரு ஸ்டார் தான் வருது சில இதில், இன்னும் நான் நிறையா பழகணும் அப்படின்னு இருந்தாலும் சரி, இந்த குழப்பத்தை விட, இந்த பயத்தை விட ஃபிசிக்கல் எந்த தேதியில் நடைபெறும் அப்படின்ற பயம்தான் ஒரு பெரிய பயமாகவே இருக்குது. சரி, இந்த நேரத்தில் நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஃபிசிக்கல் 12ஆம் தேதி அப்படின்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு கால் லெட்டர் அனுப்பிடுறாங்க, ஆன்லைனில் நீங்கள் லாகின் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் ஃபிசிக்கலுக்கு போவீங்களா, போக மாட்டீங்களா? ரைட். ஃபிசிக்கல் 21ஆம் தேதி நடைபெறுது. நீங்கள் ஃபிசிக்கலுக்கு போவீங்களா, போக மாட்டீங்களா? அதே போல் எலெக்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் கூட ஃபிசிக்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபிசிக்கல் போவீங்களா, போக மாட்டீங்களா? சரி, அடுத்து வரக்கூடிய 9, 10ஆம் தேதியிலே ஃபிசிக்கலை வச்சுருவோம் அப்படின்னு ஒரு மெமரண்டம் திடீர்னு ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபிசிக்கல் நீங்கள் போவீங்களா, போக மாட்டீங்களா? சரி சார், அப்போ வந்து ஃபிசிக்கல் இந்த தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு மெமரண்டம் வருது, அதெல்லாம் பொய்ன்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பான முறையில் அது பொய்ன்னு சொல்லவே முடியாது நண்பர்களே. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்க அப்படின்னா, இன்டர்னல் கம்யூனிகேஷனாக இருந்தாலும் சரி, மெமரண்டமாக இருந்தாலும் சரி, அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. அது அந்த தேதியில் நடைபெறலாம், அல்லது அதுக்கு முன்னாடி நடைபெறலாம், அல்லது பின்னாடி கூட நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த தேதியை மீன் பண்ணி நிறைய நண்பர்கள் ஃபிசிக்கல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஏன் அப்படின்னா, போன மாதம் 8ஆம் தேதி ஃபிசிக்கல் அப்படின்னு சொல்லும்போது கிரவுண்டில் பார்த்தா 50-60 பேர் இருந்தாங்க. 12ஆம் தேதி அப்படின்னு வரும்போது வெறும் 4 பேர் தான் வந்திருக்காங்க. இந்த 4 பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, 50,000 பேரை ஃபிசிக்கலுக்கு கூப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு தேவையான பேர் 11,000 பேர். அந்த 11,000 பேரில் வரக்கூடிய ஆள் தான் அந்த 4 பேர். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஃபிசிக்கல் எந்த தேதியில் நடந்தாலும் சரி, நம்மளோட ஒர்க் என்ன? காலையில் எழுந்திரிச்சு ஃபிசிக்கல் போகிறோம், ஃபிசிக்கல் முடிச்சு கிரவுண்டுக்கு வரோம், சாப்பிட்றோம், நண்பர்களோட நல்லா வெளியே சுற்றுறோம். இன்னும் சிலர் சொல்கிறாங்க வெயிலெலாம் சுற்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்களோட வெயிலில் சுற்றுங்க, வெயிலில் சுற்றி பழக்கப்படுத்துங்க, வெளியே சுற்றி மைண்டை ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய நண்பர்கள் கிரவுண்டுக்கு போயிட்டு வந்தோடனே அப்படியே குளிக்க, சாப்பிட, படுத்துங்க, மறுபடியும் சாயங்காலம் எந்திரிச்சு போக, கிரவுண்டுக்கு போக, மறுபடியும் ஃபிசிக்கல் முடிக்க, சாப்பிட, படுக்க, இவ்வளோ தான். இப்படி தான் போயிட்டுருக்கு மொபைல் யூஸ் பண்ணுறது. ஸோ நண்பர்கள் தயவு செய்து அது போல் இருக்காதிங்க. என்னோட தம்பிகள் வந்து சுப்பிரமணி, விக்கி, இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் நான் போக சொன்னதில் இருந்தே பார்த்தீங்கன்னா மொபைல் யூஸ் பண்ணுறத அறவே தவிர்த்துட்டாங்க, அவங்களே தவிர்த்துட்டாங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் ஃபிசிக்கலை முடிச்சுட்டு வந்து வீட்டில் வந்துட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபிசிக்கல் பண்ணாமலே இருக்கலாம். இன்னொரு விஷயம், இந்த எண்டூரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 1500 மீட்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தகுதி தேர்வாக தான் இருக்கும். அதுக்கு எந்த ஸ்டாரும் கொடுக்க மாட்டாங்க, எவ்வளோ மார்க்கும் கொடுக்க மாட்டாங்க. என்ன 1500 மீட்டர் ஓட மாட்டாங்களா, எல்லோரும் ஓடிடுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் சமாளித்து 1500 மீட்டரை கம்ப்ளீட் பண்ணுறீங்களா, அதுதான் அங்கே மேட்ரு. அங்கே வெயிலாக இருந்தாலும் சரி, சரியாக சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஏன் சரியாக பாத்ரூம் கூட போக முடியாது, சரி நம்மளுக்கு யூரின் அடைக்கிட்டே ஓடுற மாதிரி கூட சூழ்நிலைகள் வரும். இந்த சூழ்நிலையிலெல்லாம் நீங்கள் சமாளித்து 1500 மீட்டர் ஓடி கம்ப்ளீட் பண்ணுறீங்களா, இதை தான் அவங்க பரிசோதிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. நிறைய நண்பர்கள் சொல்கிறீங்க வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது, ரொம்ப வேர்க்குது, எங்கேயுமே வெளியே போக முடியல. சரி, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பழக்கப்படுத்துறீங்கன்னு வச்சுங்க. ஃபிசிக்கலுக்கு வந்து வெயிலில் உங்கள் கிரவுண்டு வெயிலில் தான் தூக்கி போட போகிறாங்க. நார்மலாக ஏரியா பக்கமாவது அங்கங்கே மரங்கள் இருக்கும், அங்கங்கே நிழல் இருக்கும். கிரவுண்டு வெயிலுன்றது, நீங்கள் கிரவுண்டில் உங்களுக்கு ஃபிசிக்கல் போட்டிருக்காங்க, உட்காந்து நீங்கள் இப்படி அந்த ரன்னிங் பிட்டை பார்த்தீங்க அப்படின்னாலே அனல் பறக்கும். இன்னும் சில பக்கம்லாம் ரன்னிங் ஓடும்போது முன்னாடி வந்து அந்த ஃபயர் சர்வீஸ் வண்டி வச்சு தண்ணி அடிச்சு விடுவாங்க கிரவுண்டில். சில நண்பர்களுக்கு ரன்னிங் ஓடி கால் பொத்து போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ அதனால் என்ன சொல்லணும்னா, வெயிலை நீங்கள் பழகிக்கிங்க. அதுக்கப்புறம் நிறைய நண்பர்கள் இந்த தேதி தள்ளி போகிறனால யார் வருத்தப்படுவா அப்படின்னா, எல்லா ஃபிசிக்கலையும் முடிச்சுட்டு நான் தயாராக இருக்கேன், எப்போனாலும் தயாராக இருக்கேன் அப்படின்ற நண்பர்கள் வருத்தப்படலாம். அதுக்கப்புறம் என்னால் ஒரு ஸ்டார் தான் தவ முடிஞ்சு, இன்னும் ஒரு 10 நாள், 8ஆம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க, 10 நாள் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நான் பெஸ்ட்டாக பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதமான நாட்கள். கவர்மெண்ட்டால் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அருமையான நாட்கள். நீங்கள் ஃபிசிக்கலில் எந்த ஒரு பிசுறு தட்டாமல் தெளிவான முறையில் அடிக்கிறதுக்கு கவர்மெண்ட்டு அப்படின்னு கூட சொல்ல மாட்டேன், கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதமான நாட்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நண்பர்கள் வந்து இப்போ ஃபிசிக்கல் தயாராக இருக்கும்போது ஏரியாவுக்குள்ளே போகும்போதும் சரி, வீட்டுக்கு போகும்போதும் சரி, என்னப்பா ஆச்சு ஃபிசிக்கல், என்ன
நீயும் போன வாரம் சொல்கிற, இந்த வாரம் சொல்கிற, அடுத்த வாரமும் சொல்கிற, 12ஆம் தேதியும் சொல்கிற, 21ஆம் தேதியும் சொல்கிற, என்ன தேதியில் நடக்கும்ன்றதே தெரிய மாட்டேங்குது. என்னத்தனாச்சும் ஒன்று சொல்லி விட்ற. இப்படி ஏரியாக்குள்ளே பேசுகிறதும் வீட்டில் பேசுகிறதும் இப்படி பேசுகிறனால நண்பர்கள் டிமோட்டிவேட் ஆகக்கூடாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கொஞ்ச நாள் வேலைக்கு போயிடலாம். இந்த ஃபிசிக்கல் நடக்கிற வரைக்கும் வேலைக்கு போயிட்டே ஃபிசிக்கல் பண்ணலாம். நீங்கள் வேலைக்கு போயிட்டே நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணலாம். ஆனால் உங்கள் உணவு முறைகளில் மாற்றங்கள் வரும். அதனால் உங்கள் ஃபிசிக்கலில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். அதுக்கப்புறம் இன்னும் சில நண்பர்கள் எந்த தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அந்த தேதியிலேருந்து ஒரு 10 நாள் லீவை போட்டு வந்து நம்ம ஃபிசிக்கல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் இருக்கீங்க. ஸோ அது போல் தவறுகளையும் பண்ணாதீங்க. ஃபிசிக்கல் எந்த தேதியில் நடந்தாலும் சரி, நாளைக்கு காலையில் நீங்கள் 1500 மீட்டர் ஓடணும்டா. கண்டிப்பாக 1500 மீட்டர் முதல் நாள் ஓடுறீங்க, அடுத்த நாளே எனக்கு லாங் ஜம்ப்பு, ரோப் கிளிப்பிங், நீங்கள் பந்து எறிகிறது, கேர்ள்ஸ் இருந்தால் பந்து எறிகிறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும். 400 மீட்டர்லாம் ஓடணும் அப்படின்னாலும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் எந்த தேதியில் வேணுமா என்ன வேணுமா நடக்கலாம். ஸோ இருக்கக்கூடிய நாட்களில் வரப்பிரசாதம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த தேதியை நீங்கள் டார்கெட் பண்ணாமல், மெயினாக நீங்கள் இந்த தேதி தான் நடக்கும் அப்படின்னு டார்கெட் பண்ணாமல் இருக்கக்கூடிய நாட்கள் எவ்வளோ ஃபிசிக்கல் தள்ளி போயிட்டே இருக்கோ ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஃபிசிக்கல் தள்ளி போக போக என்ன, உங்களுக்குரிய நாட்களை உங்களுக்குரிய உடலை நீங்கள் தெளிவான முறையில் பிசிறு தட்டாமல், என்னால் வந்து லாங் ஜம்ப் வந்து பிசிறு தட்டாமல் 2 ஸ்டார் வாங்க முடியும், அதற்கான கொடுத்துருக்காங்க. அதுக்கு எனக்கு இந்த கொடுத்துருக்கக்கூடிய இறைவன் கொடுத்துருக்கக்கூடிய டைம் தான் இது. என்னால் பிசிறு தட்டாமல் 400 மீட்டர் அடிக்க முடியும், பிசிறு தட்டாமல் என்னால் ரோப் கிளிப் பண்ண முடியும், பால் த்ரோ பண்ண முடியும். இப்படி நீங்கள் தயாரானீங்க அப்படின்னா தான் அது தெளிவான ஒரு ஃபிசிக்கலுக்குரியதாக இருக்கும். தவுவா அங்கே போனோன்னே 2 ஸ்டார் தவிக்கிடுவான், தவுவா அங்கே போனதுக்கப்புறம் 2 ஸ்டார் ஏறிக்கிடுவான். இப்படி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய அந்த பிசிறு தட்டாமல் அப்படின்றது வராது. இந்த வெயிலையும் பார்க்காம, திடீர்னு மழை பெய்யுது அதையும் பார்க்காம, இருக்கக்கூடிய சூழ்நிலையும் பார்க்காம, சரியாக சாப்பிட்டும் சரியாக சாப்பிடாம ஃபிசிக்கலில் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணி குடிக்கக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த 50,000 பேர் ஃபிசிக்கல் கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா அதில் கூப்பிட்ருக்கக்கூடிய அந்த 11,000 பேர் அதில் ஒரு ஆளாக இருப்பாங்க. அந்த 11,000 பேரில் நான் ஒரு ஆள் ஃபிசிக்கலை முடிக்க போகிறேன், யூனிஃபார்ம் போட போகிறேன். இந்த பொறுமையாக மட்டும் இருக்கு நண்பர். நிறைய நண்பர்கள் பொறுமை அப்படின்னா என்ன, பொறுத்தார் பூமி ஆழ்வார், நீங்கள் ஒரு வசனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே ஒரு சின்ன விஷயம் காவல்துறையை பொறுத்தளவுக்கு அப்படியே மாற்றி சொல்லுவோம், பொறுத்தார் போலீஸ் ஆவார். இதை தான் நான் சொல்ல போகிறேன். என்னென்னா 2017, 18, 19 நிறைய பிரச்சனைகளை மீறி இப்போ மட்டும் நிறைய நண்பர்கள் நினைக்கிறீங்க இப்போ மட்டும்தான் இந்த ஃபிசிக்கல் தள்ளி போகிற தேதி வருது, அதுக்கப்புறம் இந்த தேதி வருது. இப்போ ஏன் அப்படின்னா சோசியல் மீடியாவில் மெமரண்டம் ரிலீஸ் ஆகுது, இந்த தேதியில் மெமரண்டம் வந்து இந்த தேதியில் நடக்கும் அப்படின்னு. முதல்லாம் அப்படி இல்லை, எந்த தேதி நடக்கும் அப்படின்னு தெரியவே தெரியாது. அவங்க நியூஸ்லேயும் இல்லை அஃபிஷியலாக செய்தியில் சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த மெமரண்டம் அப்படின்றத அவங்களோட கம்யூனிகேஷனுக்காக தான். 21ஆம் தேதி நடக்குமா அப்படின்னு ஒரு மெமரண்டம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க ரீப்ளை கொடுப்பாங்க. என்ன ரீப்ளை கொடுப்பாங்க நம்மளுக்கு தெரியாது. ஸோ இவங்க அந்த மெமரண்டத்தை மட்டுமே பேஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறது. அந்த தேதியில் நடக்கலாம், அதுக்கு அடுத்த தேதியிலும் நடக்கலாம், அல்லது அதுக்கு முன்னாடியும் நடக்கலாம். நண்பர்கள் தயாராக இருக்கணும். ஒரு பர்டிகுலர் டேட்டை வந்து டார்கெட் பண்ணாதீங்க அப்படின்றதான் இந்த நேரத்தில் முக்கியமாக சொல்லக்கூடியது. நம்ம தான் சொன்னதான், பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்றத விட பொறுத்தார் போலீஸ் ஆவார். உங்களுக்குரிய நாள் ஒரு நாள் வரும் நண்பா. அது எந்த நாள், ஃபிசிக்கல் நீங்கள் ஃபுல்லாக அடித்து முடித்து ரிலாக்ஸாக இருப்பீங்க பாருங்கள், அந்த நாளாகவும் இருக்கலாம், அல்லது நீங்கள் காக்கி சட்டை போடக்கூடிய ஒரு நாளாக கூட இருக்கலாம். நிறைய நண்பர்கள் ரொம்ப மனசளவில் வெக்ஸ் ஆகிப்பீங்க. ஃபிசிக்கல் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்றத விட இந்த தேதியை நினச்சே வெக்ஸ் ஆகிப்பீங்க. நிறைய நண்பர்கள் கிரவுண்டில் பார்க்கும்போது ஆனால் என்னென்னா முகமே அந்த ஒரு வாட்டம் இல்லாத மாதிரி இருக்குது. ஏன் அப்படி இருக்கணும் எனக்கு ஒன்றுமே புரியல. கண்டிப்பாக ஃபிசிக்கல் நடக்கும். ஃபிசிக்கலில் நீங்கள் 2 ஸ்டார் அடிப்பீங்க, எல்லா ஈவெண்ட்லேயுமே சக்ஸஸ் பண்ணுவீங்க. என்னுடைய நாள் இல்லையே இன்றைக்கி, என்னால் இன்றைக்கி 2 ஸ்டார் தவ முடியலையே, இன்றைக்கி ஏறலாம் போனேன் ஏற முடியலையே, இதெல்லாம் உங்களுடைய நாட்களே கிடையாது. கண்டிப்பான முறையில் உங்களுடைய நாள் ஒரு நாள் நீங்கள் கிரவுண்டில் காலை வச்சு ஃபிசிக்கல் பண்ணக்கூடிய நாள். அவங்க கூப்பிட்டுருக்கக்கூடிய நாட்களில் 1000 பேர் 2000 பேர் முன்னாடி காக்கி சட்டை போட்ட 1000 பேர் 2000 பேர் உள்ள கிரவுண்டுக்குள்ளே இருப்பாங்க. உயர் அதிகாரெல்லாம் வந்து போவாங்க. இவங்களாம் முன்னாடியும் நான் ஃபிசிக்கல் பண்ணி, நம்ம பசங்களுக்கு முன்னாடியும் ஃபிசிக்கல் பண்ணி அடித்து காக்கி சட்டை போடுவேன் அப்படின்ற ஒரு தில்லோடு இருக்கணும் நண்பா. எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணிடுறோம். போலீஸோட முதல் தீமை என்ன அப்படின்னா பொறுமையாக இருங்க. எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இந்த ஏரியாக்குள்ளே கேட்குறான் பாருங்க, கேள்வி வைக்கிறான் பாருங்க, அவன்லாம் பார்த்தோன்னே சில நண்பர்கள் என்ன தெரிச்சு ஓடுறது. எதுக்கு தெரிச்சு ஓடணும்? நம்ம போலீஸியா, நம்ம ஏன் தெரிச்சு ஓடணும்? அவனை கூப்பிட்டு வச்சு நம்ம சொல்கிற பதிலே அவன் தெரிச்சு ஓடிடுனேன்.
அவனால் சமாளிக்க தெரியணும். எவனவே என்னென்ன கேட்குறானோ அவனை பூரா சொல்லி புரிய வைக்கணும். ஏன்னா தெளிவாக இருக்கக்கூடிய ஆள் நம்மகிட்ட கேட்க மாட்டான். அரையோடையாக இருக்கான் பாருங்க, அவன் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவான். இன்னொரு விஷயம், எலெக்ஷன் டைம் வர வருதா, நிறைய பேர் வந்து நம்மளுக்கு அங்கே ஆள் இருக்குது, இங்கே ஆள் இருக்குது, நீங்கள் அதை கொடுங்க பண்ணிடலாம், இதை கொடுங்க பண்ணிடலாம், டைரெக்டாக நாங்கள் பேசுவோம், உங்களுக்கு போஸ்டிங் வாங்கி கொடுத்துருவோம், இப்படிலாம் சொல்லி சில ஒரு டீமும் கிளம்புவாங்க. அவன்லாம் வந்து நாங்கள் போலீஸ் நீ யூனிஃபார்ம் வாங்கிக்கிட்டு நான் மெரிட்டில் தான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா நம்ம பசங்களாம் 2017, 18, 19, 2012, 13 மெரிட்டில் போயிருக்கக்கூடிய பசங்க, நம்ம பசங்க நிறைய பேர் இப்போ டியூட்டியில் இருக்காங்க. இப்பயும் நம்ம டெஸ்ட் பேட்சில் நிறைய நண்பர்கள் வந்து ஃபிசிக்கல் வெறித்தனமாக 60க்கு மேலே இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு 160, 170 பேர். நம்ம சுப்பிரமணியனா 68 மார்க் போட்டிருக்காப்புல ஃபிசிக்கலுக்கு. அப்படி வந்து நான் 2 ஸ்டார் அடிப்பேன் அப்படின்ற ஒரு வெறியோடு இருக்காப்புல. ஸோ தொடர்ந்து நண்பர்கள் வெறித்தனமாக தயாராகுங்க. அடுத்த அப்டேட்டுகள் கிடச்சது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் கொடுக்கலாம். தெளிவான முறையில் நீங்கள் காக்கி சட்டை போடுறதை எந்த அந்நிய சக்தினாலும் தடுக்க முடியாது. மற்றும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ள லைக் பண்ணுங்கள், நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.